ஹாய் ஹலோ வியூவர்ஸ். மாஸ்டர் த பிளாஸ்டர் இந்த ஒரு சாங் வந்து இது ஒரு சாங்னே சொல்ல முடியாது, ஒரு சின்ன ஒரு ரிங்டோன் தான். மாஸ்டர் படத்தில் தளபதியோட ஓப்பனிங் சீன் வரும். அந்த ஓப்பனிங் சீனில் மாஸ்டர் நம்ம தளபதியோட ரிங்டோனே, மொபைல் ரிங்டோனே வந்து இந்த மாஸ்டர் த பிளாஸ்டர் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு மியூசிக் இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து அந்த படம் பார்க்குறப்போ எனக்கு அந்த மியூசிக் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரி என்னடா டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இடையில அந்த ரிங்டோன் மட்டும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த வாத்தி கம்மிங் சாங்கில் கூட இடையில இந்த ஒரு மாஸ்டர் த பிளாஸ்டரோட ரிங்டோன் வரும், ரொம்ப சூப்பராக இருந்தோன்னே. சரி நான் அப்போதைக்கே வந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், இதுக்காக எதுவும் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க, கரெக்டாக ஒரு மியூசிக் இதெல்லாம் இதுக்காக போட்டிருக்க மாட்டாங்க, நம்ம வந்து ஏதாவது இங்கிலீஷ் சாங்கில் இருந்து தான் எடுத்து இந்த ஒரு ரிங்டோன் வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு கெஸ்ஸிலே இருந்தேன். சரி கண்டிப்பாக அது வந்து ஒர்க் அவுட் ஆகிரும், நம்ம எப்படியாவது தேடி பிடிச்சி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு படம் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு அந்த ரிங்டோன் மேலே அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. சரி எப்படியாவது பிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டு இருந்தேன். அந்த டைமிங்கில் வேறு அந்த லிரிக்ஸ் நான் திருப்பி போட்டு பார்க்குறேன். அந்த ரிங்டோன லிரிக்ஸ் வந்து அந்தளவுக்கு ஒரு கிளாரிட்டியாக இல்லை, ஒரு தெளிவாக புரியலை. என்னமோ ஒரு விஷயம் ஓடி இருக்குது, ஆனால் பட் நல்லா கேட்குறதுக்கு வந்து ஸ்மூத்தாக கொஞ்சம் நல்லா ராக்கிங்காக இருந்தாலுமே கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். எப்படியாவது அதை தேடி பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் எல்லா இடத்துலையுமே வந்து தேடி பார்த்தேன். பட் அதை பற்றி எந்த ஒரு இதுவுமே கிடைக்கல. சரி அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு ஈவினிங் ஒரு 6:30 போல் திடீர்னு மாஸ்டர் த பிளாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு சோனி மியூசிக் மூலியமாக வெளியே வந்துச்சு. சார் என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாஸ்டரை பற்றி கொடுத்துருக்காங்களே, ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதை கிளிக் பண்ணி பார்க்குறப்போ தான் தளபதியோட மொபைல் ரிங்டோன் வந்து ஒரு சாங்காகவே வந்து மேக் பண்ணியிருந்திருக்காங்க. எனக்கு அஃபிஷியலாக வந்து அனிருத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு சாங்கில் இருந்து காப்பி அடிச்சிருந்துருப்பாரு, ஏதாவது ஒரு கோல்மால் வேலை பார்த்து தான் ரிங்டோன் எடுத்து போட்டிருப்பாரு அப்படின்னு நான் நினச்சேன். பட் பரவாயில்ல, இதுக்குன்னு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எஃபர்ட் போட்டு அந்த ஒரு விஷயத்த பண்ணியிருந்திருக்காங்க. அனிருத் தான் இது வந்து ஃபுல்லாகவே வந்து மேக் பண்ணியிருக்காங்க. யாரை வச்சு இந்த ஒரு வாய்ஸ், இந்த ஒரு லிரிக்ஸ் எல்லாமே எழுதியிருக்காங்க அப்படின்னா ஒரு கர்நாடிக் சிங்கர், நம்ம தமிழ்நாட்டில் ஃபுல்லாகவே வந்து கர்நாடிக் சிங்கர், கர்நாடிக் ஒரு ஸ்டைல்லே வந்து அந்த ஒரு சாங் வந்து பாட வச்சுருக்காங்க. குஜோரன் சூரா அப்படிங்கிற ஒரு ஆர்டிஸ்ட் தான் அந்த ஒரு சாங் வந்து லிரிக்ஸ் அவரே எழுதி அவரே அந்த ஒரு மியூசிக் அந்த ஒரு பாட்டை வந்து பாடியிருக்கிறது மாஸ்டர் த பிளாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ராக்கிங்காக இருக்குது. பட் அதை கேட்குறப்போ பெரிய ஆட்டம்லாம் கொடுக்கலாம், ஆனால் மைண்டுக்கு வந்து ஒரு ரிலாக்ஸாக கொஞ்சம் ஒரு ஃபன்னாக ஒரு ஒரு எப்படி மிதக்கிற ஒரு ஸ்டைலில் வந்து அந்த ஒரு சாங் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த ஒரு சாங் வந்து கண்டிப்பாக நான் டவுன்லோட் பண்ணி நம்மளும் வந்து ரிங்டோனாக வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டேன். என்னோடய மொபைலில் அந்த ஒரு சாங் டவுன்லோட் பண்ணோன்னே என் ஃப்ரெண்டோட நான் ஃபர்ஸ்ட் வந்து அதை பற்றி எதிர்பார்க்கவே இல்லை. ஃப்ரெண்டு தான் எனக்கு வந்து அதை அறிமுகப்படுத்தி கொடுத்தது தான். அந்த ஒரு சாங்கை வந்து நான் இப்போதைக்கு அதை MP3 கன்வெர்ட் பண்ணி அதை என்னோடய மொபைலில் இப்போதைக்கு நான் ரிங்டோனாக வச்சுருக்கேன். எத்தனை பேர் தளபதி ரசிகர்கள் இல்லை அந்த சாங் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் அந்த சாங்கை வந்து மொபைலில் ரிங்டோனாக வச்சுருக்கீங்க அப்படின்னு தெரியல. கண்டிப்பாக நிறைய பேர் வந்து வச்சுருப்பீங்க. தளபதி ரசிகர்கள் எல்லாருமே வந்து அந்த ஒரு சாங்கை கண்டிப்பாக ரிங்டோனாக வச்சுருந்துருப்பீங்க. பட் இப்போதைக்கு வந்து நான் உங்கள்கிட்ட ஒரு சின்ன ஒரு விஷயம் செய்ய போகிறேன். அது என்ன அப்படின்னா, அந்த ஒரு மாஸ்டர் த பிளாஸ்டர் அப்படிங்கிறத நம்ம என்னோடய சிஸ்டத்தில் போட்டு விட போகிறேன். அந்த ஒரு சாங் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் வந்து ஃபீல் பண்ண போகிறீங்க. 2 பேரும் சேர்ந்தே எல்லாருமே சேர்ந்தே அந்த ஒரு விஷயத்தை ஃபீல் பண்ணுவோம். சரி ஓகே. மாஸ்டர் த பிளாஸ்டர். இன்னொரு ஒரு விஷயம் சொல்லணும், என்ன அப்படின்னா சேனலில் கண்டிப்பாக காப்பிரைட் வரும். ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சேனல்லேருந்து வந்த ஒரு சாங், கண்டிப்பாக காப்பிரைட்ஸ் வரும். அதுக்காக நான் அங்கங்கே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் பண்ணி போடுவேன். இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து இதை பற்றி சொல்லணும் அப்படின்னா, நான் வந்து படம் பார்க்குறப்போ இந்த ஒரு சாங்கில் வந்து அப்படியே சேர்த்தாப்பில் மாஸ்டரோட தீம் அந்த ஒரு எல்லாமே வந்து மேட்சிங் வந்துக்கிட்டு இருந்துச்சு. அனிருத் வந்து நான் அப்போதைக்கு ஃபர்ஸ்ட் அனிருத்தை பற்றி என்ன ஒரு ஃபீல் பண்ணேன் அப்படின்னா, அனிருத் அப்படிங்கிறவர் வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு பிஜிஎம் எல்லாமே வந்து எந்த அளவுக்கு சூப்பராக கொடுப்பாரோ அதே அளவுக்கு நிறையா சாங்ஸ்லேருந்து நிறையா கவர் மியூசிக்லேருந்து நிறையா எடுப்பார், நிறையா திருடி போட்டு வருவார். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ஆள் தான் அனிருத். ஆனால் இருந்தாலும் அவரோட ஆல்பம்ஸ் அவரோட சாங்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப லைக் பண்ண வைக்கும். அந்தளவுக்கு வந்து அவரோட மியூசிக் எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். ஓகே அப்படின்னே வந்து சொல்லலாம். ஓகேவா நோனோ
ரொம்ப பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ஆள் தான் அனிருத். நான் அந்த ஒரு சாங் வந்து அந்த ரிங்டோனுக்கு ஏற்றாப்புல போகும்போது நான் சரி அந்த இங்கிலீஷ் சாங்கு சேர்த்தாப்புல தான் அவர் வந்து மியூசிக் போட்டிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஃபீல் பண்ணேன். பட் அந்தளவுக்கு இருக்காது அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை. மாஸ்டர் த பிளாஸ்டர்னு சொல்லி தனியாகவே ஒரு ஆளை எஃபர்ட் போட்டு எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி. இதில் இந்த பிளாஸ்டர் அந்த ஒரு லிரிக்ஸ் வீடியோவில் இடையில வந்து அடிக்கடி வந்து பூனையை காட்டுவாங்க. அந்த ஒரு பூனை வந்து தளபதி அவரோட கூடவே வச்சுருக்க ஒரு கேட்டு தான் இந்த ஒரு விஷயம். நம்ம இதில் கூட நம்மகிட்ட ஒரு பூனை ஒன்று சுற்றிக்கிட்டே இருக்கும் தான் இங்கே வரேன். தளபதி எப்படி மாஸ்டர் படத்தில் பூனை வச்சுருந்தாரா அதே மாதிரி நம்ம வீட்டில் ஒரு பூனைக்குட்டி இருந்துச்சு. இந்த ஒரு பூனைக்குட்டி தான். பேர் வந்து நான் செல்லமாக வச்சுருக்கிறது டார்ட்டி அப்படின்னு சொல்லி பேர் வச்சுருக்கேன். பார்க்குது. சரி போ. ஹாய், டிஸ்டர்ப் பண்ணாத. ஓகே சரி ஓகே, அப்படியே நம்ம மாஸ்டர் த பிளாஸ்டரை கண்டினியூ பண்ணலாம். நீங்கள் இந்த மாஸ்டர் த பிளாஸ்டர் அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஒரு ரிங்டோனை எத்தனை பேர் அவங்கவுங்க மொபைலில் ரிங்டோனை செட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த மறக்காம நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். இனிமேலுக்கு எல்லா படத்துலையுமே வந்து 100% ஃபுல்லாகவே வந்து டிக்கெட்ஸ் கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் த மாஸ்டர் த பிளாஸ்டரை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு யாராருக்கெல்லாம் இந்த ரிங்டோன் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துருக்கு, தளபதியோட ரிங்டோன் வந்து எந்த அளவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த மறக்காமல் கமெண்டில் டைப் பண்ணுங்கள். பாய், டாடா.